பக்தி முத்துதோ. ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுப்பேன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சார். ஓஹோ, எத்தனாவது ரேங்க்? ரேங்க் போடல சார். எத்தனை ஃபெயிலு? 1 பாஸ் சார். 4 ஃபெயிலுன்னு சொல்லு. மணி நீங்க? எல்லாம் போச்சு சார். ரேங்க் எடுக்க மாட்டீங்க, எடுக்கிறவங்களும் கை தட்ட மாட்டீங்க. ஏண்டா கிளவிய புருஷனுங்களா? அன்பு போ, உன் கையால இவங்களெல்லாம் கொட்டு வை. அப்பனாலும் புத்தி வருதா பாப்போம். சார் இந்த ஒரு தடவை பண்ணிக்கலாம் சார். அடுத்த தடவை நல்லா படிப்பாங்க சார். நீ என்னடா என்னைய